வணக்கம் தமிழன் ஃபார்ம்லேருந்து உங்கள் நவீன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம ஃபார்மில் விற்பனைக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய பட்டாக்கள். ஸோ இன்றைக்கி மார்னிங் ஒரு வீடியோ நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ அதில் நம்ம ஃபார்மில் இப்போ கரண்ட்டில் விற்பனைக்கு இருக்கக்கூடிய பெருவிடை சிக்ஸ் பற்றி நம்ம போட்டிருப்போம். ஸோ அந்த சிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புக்கிங் ஆகிடுச்சு. ஸோ ப்ரீ புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பேட்ச் வேணும் அப்படின்னா ப்ரீ புக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு புக் பண்ணி சிக்ஸ் வந்து கொடுத்துடலாம். ஒரு 20 days வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஓகே அப்படின்றவங்க டிஸ்பிளேல இருக்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி சிக்ஸ் வேணும் அப்படின்னா 1 month சிக்ஸ் 300 ரூபாய் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ப்ரீ புக் பண்ணி இன்னொரு 15 to 20 daysல வந்து வெயிட் பண்ணி நீங்கள் சிக்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பட்டாக்கள் வந்து சில விற்பனைக்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ அதில் முதல் பட்டா இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த வள்ளுவருங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 months ஆகுது. எடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸான லைனேஜ் வரக்கூடியது தான். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மயில். ஸோ மயிலே வந்து பார்த்தீங்கன்னா சுள்ளி மயில் மாதிரி இருக்கும். ஸோ இது நல்ல விசிறிவாள், நல்லா மத்துப்பூல, நல்ல லட்சணமாக, நல்லா ஹெவி சைஸ், நெஞ்சு விரிஞ்சு இருக்கும். ஸோ இதுக்கு நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2800 ரூபாங்க. ஸோ அடுத்து இந்த ஏத்த காலில் இருக்கக்கூடிய ஒயிட்டுங்க. ஸோ சுத்தமான வெள்ளை பச்சை காலுங்க, மஞ்சள் மூக்கு, நல்ல உச்சி பூவில் இருக்கக்கூடியது. 7 மாதம் ஆகுது. அதுக்கு 3000 ரூபாய் வந்து நாங்கள் கோட் பண்ணுறோம். அடுத்து இந்த சுள்ளிங்க. ஸோ சுள்ளி வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்போம். ஸோ சுள்ளிக்கு நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய், ஒரு 3.5 கிலோ உடம்புல இருக்கும். அடுத்து இந்த ஒயிட் கலர் பட்டாக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை காலில் இருக்கும். ஸோ ஹைட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ முன்ன பார்த்த ஒயிட்டை கம்பேர் பண்ணும்போது இது ஹைட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்றத அது 2200. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த செங்கருப்பு. ஸோ அந்த செங்கருப்பினுடைய டீட்டெயில்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நல்லா ரோஷம், நல்லா ரவுடி பொங்கல் நீட்டாக இருக்கும். ஸோ வெயிலில் நடந்துச்சு அப்படின்னா அப்படியே ஆயில் போட்டு தேய்ச்சி விட்ட மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த செங்கருப்பு நல்லா நீட்டாக இருக்கக்கூடியது. ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 மாதம் ஆகுதுங்க. ஸோ இப்போ தான் வந்து கூவி ஃபீமேலோட வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் ஆக ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. நல்லா சுட்டியாக நல்லா ஆக்டிவான சேவலுங்க. ஸோ வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்லி ஒரு 3.5 கிலோ to 4 கிலோ சாலிடாக இருக்கும். ஸோ ஒரு 5 கிலோ வரைக்கும் 5 கிலோ ப்ரீட் வரைக்கும் வரக்கூடிய லைனேஜில் வந்து ப்ரீட் பண்ணது தான் அது. ஸோ ஒரு 5 kg வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பட்டா தாங்க. ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா ரெடியும் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே யூஸ் பண்ணலாம். ஸோ இவனுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 3000. நல்லா பெருவட்டாக வரக்கூடியது, நல்லா ப்ரீடிங்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. ஸோ சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெரிஃபிக்கான ஃபேஸ் கட் பார்க்கும்போது தெரியும், நல்லா டெரிஃபிக்காக இருக்கும். ஸோ சிக்ஸ் வந்து இருக்கும். நிறைய பேர் சண்டை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு கேட்குறீங்க. ஸோ ஓப்பனாக ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு சொல்ல போனால் நீங்கள் 3000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த சண்டை கண்டிப்பாக இருக்கும். 2000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த சண்டை தான் இருக்கும். உங்களுக்கு தலை மட்டும் எந்திரிக்கணும், நெஞ்சு மட்டும் எந்திரிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த பட்ஜெட் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஸோ சண்டையை பற்றியோ வேறு எதை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஸோ அதை பற்றி நான் கேர் பண்ண போகிறதும் கிடையாது. உங்களுக்கு தான் டேட்டா வேஸ்ட்டு. ஸோ பேக் டு த கண்டென்ட். ஸோ மயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுள்ளி மயில் சொல்லிடுறேன் 2800. மசாலா பொங்கல் ஒரு மயில் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மசாலா பொங்கல் இருக்கக்கூடிய மயில். ஸோ இதனுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நியர்லி ஒரு 4 கிலோ கிட்ட இருக்குங்க. பட்டா தான் அது. இப்போ தான் வந்து கூவ ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதனுடைய ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 3000 வந்து நான் கோட் பண்ணுறேன். நல்ல விசிறிவாள், அதனால் டைட் பாடிங்க. ஸோ சேவலை நேரில் பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நல்லா ஷைனிங்காக, நல்லா வளவளப்பாக இருக்கக்கூடியது. அதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3000ங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுள்ளிக்கு 2800 ரூபாய். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மயில் சுள்ளிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2800 ரூபாய் தான் கோட் பண்ணுறோங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது முன்ன பார்த்த தான். ஸோ பெரிய பட்டா ஒன்று, சின்ன பட்டா ஒன்று சொன்னோம் இல்லையா? ஸோ பெரிய பட்டா வந்து 3000 ரூபாய், சின்ன பட்டா 2200 அப்படின்ற மாதிரி சொன்னோம் இல்லையா? ஸோ அது 2 பட்டாக்கள் தான் அது. ஸோ ஒயிட்லேயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ரீசன் லாஸ்ட்டாக வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால ஃபாலோ அப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ண முடியல. கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பண்ண முடியல. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கோசம் ஒரு வீடியோவே போட்டுடலாம், எதாவது பட்டா இப்போ ஹோலில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ டேரெக்டாக ஃபார்முக்கு வந்து விசிட் பண்ணி எடுக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வள்ளுவர் நிறத்தில் இருக்குது, மயில் சுள்ளியில் இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையிலே சுள்ளி நிறத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து பட்டாக்கள் அவைலபிள் இருக்குது. செங்கருப்பில் ஒரே ஒரு பட்டாக்கள் இருக்குது. ஸோ செங்கருப்பு நல்ல டிமாண்டில் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்ருக்கீங்க. ஸோ செங்கருப்பில் வேணுங்கிறவங்களும், ஸோ ஏத்த காலில் வெள்ளையில் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் டேரெக்டாக ஃபார்முக்கு வந்தீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ சீரியஸான பையர்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு வந்து எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த உங்கள் லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் லொக்கேஷனுக்கு வந்து பஸ்ஸில் வந்து நம்ம கொடுத்து விட்றலாம். ஸோ சீரியஸான பையர்ஸ் பட்டாக்கள் வேணும், இல்லை குவாலிட்டியான லைனில் வேணும், எலஸாக வேணும், ஸோ ரொம்ப ஏஜ்டாக இல்லாமல் நீட்டான லைனில் நீட்டாக ஷைனிங்காக ஃபினிஷிங்காக இருக்கக்கூடிய பட்டாக்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் டிஸ்பிளேல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு vlogல அடுத்த ஒரு சேல்ஸ் வீடியோஸ் அண்ட் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோல் சம்பந்தமான வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, டாடா.